ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நீங்கள் கேட்டீங்க பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி சவுண்ட் எஃபெக்ட் தான் வந்து நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட் செக்ஷனில் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஸோ இந்த சவுண்ட் எஃபெக்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா VFX அண்ட் SFXன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த சவுண்ட் எஃபெக்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காம வந்து டவுன்லோட் பண்ணிங்க. ஸோ இந்த எஃபெக்ட் வந்து எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இப்போ நிறைய பேர் வந்து ட்ரெண்டிங்கில் வந்து போட்டுட்டு இருக்காங்க. இன்ஸ்டாகிராமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா VFXன்ட்டு ஒரு வீடியோ போட்டுட்ருப்பாங்க. ஸோ அந்த வீடியோவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஸ்டார்டிங்கில் வந்து வீடியோ வந்து வால்யூம் வந்து கம்மியாக போயிட்டுருக்கும். ஸோ ஒரு குறிப்பிட்ட இடத்துல அதிகமாகும். ஸோ அதுக்கு சென்டரில் தான் இந்த எஃபெக்ட் வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த எஃபெக்ட் எப்படி யூஸ் பண்ணுறது நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 1 இல்லை 2 இல்லை மொத்தம் 50க்கும் மேற்பட்ட நான் VFX சவுண்ட் எஃபெக்ட் வந்து கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை எப்படி டவுன்லோட் பண்ணுறது, அது வந்து ஜிப் ஃபைலாக கொடுத்துருப்பேன், எப்படி வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறது, எப்படி நம்ம மொபைலில் அதை வந்து யூஸ் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து எப்படி பண்ணணும்னு புரியும். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த வீடியோ கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன், 50+ பேக்கேஜ் அப்படின்னு சவுண்ட் எஃபெக்ட்னு கொடுத்துருப்பேன். ஸோ அதை வந்து நீங்கள் லிங்க்கை கிளிக் பண்ணி ஃபஸ்ட்டு டவுன்லோட் பண்ணிங்க. ஸோ டவுன்லோட் பண்ணிட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, மொபைலில் வந்து ஃபைல் மேனேஜர் ஓப்பன் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைல் மேனேஜர் வந்து ஓப்பன் பண்ணிங்க. ஸோ ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஸோ நீங்கள் டவுன்லோட் பண்ணிங்க தெரியுங்களா அந்த 50+ VFX சவுண்டு. ஸோ அதை வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, டவுன்லோடில் போய்ட்டு ஓப்பன் பண்ணிடுங்க. நீங்கள் டவுன்லோட் பண்ண அந்த எந்த இதில் ஸ்டோரேஜில் சேவ் ஆகிருக்குதோ ஸோ அதை வந்து ஓப்பன் பண்ணிங்க. ஸோ ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா, இங்கே இருக்குது பாருங்கள், எனக்கு இங்கே பாருங்கள் 50+ VFX அப்படின்னு இருக்குது, VFX சவுண்ட் அப்படின்னு இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜிப் ஃபைலாக கொடுத்துருப்பேன் சரிங்களா. இதை வந்து எப்படி எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறதுன்னு கேட்டிங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிள் தான். ஸோ இப்போ வந்து பாருங்கள், இப்போ வந்து ஜஸ்ட் அந்த VFX இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இங்கே வந்து எக்ஸ்ட்ரா கியர் அப்படின்னு இருக்கும். ஸோ இதை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ராக் ஆயிரும். ஸோ இப்போ வந்து எனக்கு வந்து ஏன் இப்படி வருது அப்படின்னா, நான் ஆல்ரெடி எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதனால தான் எனக்கு இப்படி வருது. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஆல்ரெடி எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி வச்சுருக்கதை நான் காட்டுறேன் பாருங்கள். ஸோ இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். ஸோ இதில் ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தனித்தனியாக ஃபோல்டர் மாதிரி கொடுத்துருப்பேன். ஸோ அதாவது பார்த்திங்கன்னா ஃபயருக்கு, அப்புறம் லோகோ அனிமேஷனுக்கு வந்து தனியாக ஒரு எஃபெக்ட்லாம் வந்துருக்கீங்கன்னா சவுண்டு. ஸோ அந்த எஃபெக்ட்டு, ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கிளட்ச் எஃபெக்ட்டு, எலக்ட்ரிக் எஃபெக்ட்டு, இந்த மாதிரி நிறையா கொடுத்துருப்பேன். ஸோ இது வந்து லிக்விடு, ஸோ இந்த மாதிரி நிறைய எஃபெக்ட் வந்து கொடுத்துருப்பேன். ஸோ இதெல்லாம் கேட்டு பாருங்கள். ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இது அப்புறம் இன்னொரு சின்ன டவுட்டு நிறைய பேர் கேட்பீங்க. ஸோ ப்ரோ, என்னுடைய மொபைலில் வந்து இந்த மாதிரி எக்ஸ்ட்ராக்ட் பண்ண முடியல, அந்த எஃபெக்ட் வந்து எப்படி நான் வந்து ஜிப் ஃபைலில் வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஸோ ரொம்ப சிம்பிள் தான். அதாவது பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் நியூ மொபைல் தான் எல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருப்பீங்க, நியூ வெர்ஷன் தான் யூஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ அப்படி இந்த ஓல்டு வெர்ஷன் யூஸ் பண்ணுறவங்களுக்கு தான் அந்த ஆப்ஷன் வராது சரிங்களா. ஸோ அந்த மாதிரி வராதவங்களுக்கு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அப்படியே வெளியே வாங்க. வெளியே வந்துட்டு ப்ளே ஸ்டோரில் போனீங்க அப்படின்னா, ப்ளே ஸ்டோரில் போயிட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஒரு ஆப் இருக்கும், Zarchiver அப்படின்ட்டு ஒரு ஆப் இருக்கும். ஸோ இந்த ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கிங்க. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 10 MBக்குள்ளே தான் வரும், ரொம்பலாம் வராது, ஒரு 10 MBக்குள்ளே தான் வரும். ஸோ இந்த ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணிவிட்டு இந்த ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஸோ இந்த ஆப் வந்து ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா நார்மலாக நீங்கள் டவுன்லோட் பண்ண அந்த ஆப்ஷனுக்கு போங்க. இப்போ வந்து நான் டவுன்லோடுங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போய்க்கிறேன். ஸோ இங்கே பாருங்கள், டவுன்லோடுங்கிற ஆப்ஷனுக்கு போனேன் அப்படின்னா, ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சர்ச் பண்ணுங்கள். இந்த இடத்துல இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த சர்ச்சில் போய்ட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னா 50+ அப்படின்னு சர்ச் பண்ணிங்கனாலே வரும். இப்போ பாருங்கள், நான் 50 அப்படின்னு போட்டு சும்மா ஒரு +ன்னு போட்டு சர்ச் பண்ணுறேன். ஸோ 15+ அப்படின்னு போட்டு சர்ச் பண்ணோன்னா இங்கே பாருங்கள், ரெண்டாவதாக இருக்குது பாருங்கள், VFX அப்படின்ட்டு அந்த சவுண்டு ஜிப் ஃபைலாக இருக்குது பாருங்கள். ஸோ இப்போ வந்து இதை வந்து ஈஸியாக நீங்கள் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆப்பை வந்து ஈஸியாக யூஸ் பண்ணலாம், உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜஸ்ட் அந்த இதை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இதில் வந்து பாருங்கள் ரெண்டாவதாக இருக்கும் பாருங்கள், எக்ஸ்ட்ராக் அப்படின்னு இருக்கும். அந்த வியூங்கிறதுக்கு கீழே பாருங்கள் எக்ஸ்ட்ராக் அப்படின்னு இருக்கும். ஜஸ்ட் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நார்மலாக எக்ஸ்ட்ராக் ஆகிரும். ஸோ இப்போ வந்து நீங்கள் வந்து ஃபைல் மேனேஜரில் போய்ட்டு செக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து காட்டும். ஸோ இதுலேயே கூட நீங்கள் செக் பண்ணுறதுனால செக் பண்ணிக்கலாம். ஸோ 50+ அப்படின்னு நீங்கள் வந்து திரும்பி சர்ச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஜிப் ஃபைல் தனியாக இருக்கும், நீங்கள் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணது தனியாக இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள், உங்களுக்கு வந்து தனியாக இருக்கும் இந்த மாதிரி. ஸோ நீங்கள் வந்து இப்படி கூட எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு பண்ண முடியாதவங்களுக்கு இந்த ஆப் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேவா. ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோவில் டவுட் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக வந்து ரீப்ளே பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் உங்களுக்கு வந்து இந்த சேக் எஃபெக்ட் இந்த மாதிரி நிறைய கொடுக்குறேன்னு சொல்லிக்கிறேன். நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. கண்டிப்பாக நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்ன தனியாக கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னா, ஸோ என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் வந்து நீங்கள் வந்து அதில் மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரீப்ளே பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து நிறைய பேருக்கு வந்து நான் ரீப்ளே பண்ணியிருப்பேன். ஸோ பண்ணாதீங்க, ஜஸ்ட்டு திரும்பி ஒரு ஆயின் அனுப்பிடுங்க. ஏன்னா கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ், அதனால தான் என்னால் ரீப்ளே பண்ண முடியல. ஸோ இப்போ வந்து நான் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். ஸோ அப்படி யாராச்சும் பண்ண முடியும், இப்போ மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு வந்து ஜஸ்ட்டு ஒரு ஆயின் அனுப்பிடுங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரீப்ளே பண்ணுறேன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ.